இந்த வீடியோவில் முக்கியமான 50 ஆங்கில சொற்கள் தந்திருக்கிறேன். அந்த 50 ஆங்கில சொற்களையும் எப்படி உச்சரிக்கிறது, அதன் தமிழ் கருத்து என்னன்றதை வடிவாக அவதானித்து கொள்ளுங்கோ. என் சேனலை இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்களேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். செரண்டிபிட்டஸ், தற்செயலான. செரண்டிபிட்டஸ், தற்செயலான. சின்ஸ் வென், எப்போதிலிருந்து. சின்ஸ் வென், எப்போதிலிருந்து. எல்ஸ்வேர், வேறு இடங்களில். எல்ஸ்வேர், வேறு இடங்களில். சம்வட், ஓரளவுக்கு. சம்வட், ஓரளவுக்கு. forthcoming, வரவிருக்கும். forthcoming, வரவிருக்கும். mirth, மகிழ்ச்சி. mirth, மகிழ்ச்சி. மிராஜ், கானல் நீர். மிராஜ், கானல் நீர். மிரரிங், பிரதிபலிப்பு. மிரரிங், பிரதிபலிப்பு. மெரிட்டோரியஸ், பாராட்டுக்குரிய. மெரிட்டோரியஸ், பாராட்டுக்குரிய. merge, ஒன்றிணைதல். merge, ஒன்றிணைதல். capable, திறமையான. capable, திறமையான. carnivore, ஊனுண்ணி. carnivore, ஊனுண்ணி. herbivore, தாவர உண்ணி. herbivore, தாவர உண்ணி. storm, புயல். storm, புயல். amicable, நட்புறவு மிக்க. amicable, நட்புறவு மிக்க. அடுத்த சொற்களையும் வடிவாக அவதானித்து கொள்ளுங்கோ. ஆர்டிகுலேட், தெளிவாக கூறுதல். ஆர்டிகுலேட், தெளிவாக கூறுதல். டிசீவ், ஏமாற்றுதல். டிசீவ், ஏமாற்றுதல். பலஷல், அரண்மனை போன்ற. பலஷல், அரண்மனை போன்ற. விதவுட், இல்லாமல். விதவுட், இல்லாமல். அக்கவுண்டபிள், பொறுப்புள்ள. அக்கவுண்டபிள், பொறுப்புள்ள. லிபர்ட்டி, சுதந்திரம். லிபர்ட்டி, சுதந்திரம். கேபிட்டலிசம், முதலாளித்துவம். கேபிட்டலிசம், முதலாளித்துவம். கேரியர், தொழில். கேரியர், தொழில். வாஸ்ட், மிகப்பெரிய. வாஸ்ட், மிகப்பெரிய. மோட்டிவேட், ஊக்கப்படுத்தல். மோட்டிவேட், ஊக்கப்படுத்தல். அடுத்த சொற்களையும் வடிவாவதானிங்கோ. எரிட், வறண்ட. எரிட், வறண்ட. சன்ரைஸ், சூரிய உதயம். சன்ரைஸ், சூரிய உதயம்.
lunar eclipse சந்திர கிரகணம். lunar eclipse சந்திர கிரகணம். resolution தீர்மானம். resolution தீர்மானம். empowerment அதிகாரமளித்தல். empowerment அதிகாரமளித்தல். employer முதலாளி. employer முதலாளி. praiseworthy பாராட்டத்தக்க. praiseworthy பாராட்டத்தக்க. provide வழங்குதல். provide வழங்குதல். preeminent முதன்மையான. preeminent முதன்மையான. deliberately வேண்டுமென்றே. deliberately வேண்டுமென்றே. sympathy அனுதாபம். sympathy அனுதாபம். extraordinary அசாதாரண. extraordinary அசாதாரண. spectators பார்வையாளர்கள். spectators பார்வையாளர்கள். perilous ஆபத்தான. perilous ஆபத்தான. forbid தடுத்தல். forbid தடுத்தல். அடுத்த சொற்களையும் வடிவாக அவதானித்து கொள்ளுங்கோ. ambiguous தெளிவற்ற. ambiguous தெளிவற்ற. exorbitant price அதிக விலை. exorbitant price அதிக விலை. leftover எஞ்சியவை. leftover எஞ்சியவை. dictatorship சர்வாதிகாரம். dictatorship சர்வாதிகாரம். jubilantly மகிழ்ச்சியுடன். jubilantly மகிழ்ச்சியுடன். அடுத்த சொற்களையும் பாருங்க. senility முதுமை. senility முதுமை. delegated ஒப்படைக்கப்பட்டது. delegated ஒப்படைக்கப்பட்டது. affordable price மலிவு விலை. affordable price மலிவு விலை. palatable சுவையான. palatable சுவையான. articulate தெளிவாக கூறுதல். articulate தெளிவாக கூறுதல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, தொடர்ந்து நான் போடுற வீடியோக்களை பார்த்து படித்து நீங்கள் ஆங்கிலத்தில் சிறந்த அறிவானாக்களை நிச்சயம் பெற வேணும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.